வெல்கம் டு இங்கிலீஷ் கிளாஸ். என் பேர் பாலா. இன்னைக்கு பார்க்க போகிற சின்ன கான்வர்சேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று செம மழைப்பா. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்க்கலாம். எஸ்டர்டே இட் வாஸ் ரெய்னிங் ஹெவிலி. எஸ்டர்டே அப்படின்னா நேற்று, ரெய்னிங் ஹெவிலி அப்படின்னா செம மழை. எஸ்டர்டே இட் வாஸ் ரெய்னிங் ஹெவிலி. எஸ்டர்டே இட் வாஸ் ரெய்னிங் ஹெவிலி. நேற்று என் கொடையை எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்க்கலாம். எஸ்டர்டே I forgot to take my umbrella. Yesterday நான் நேத்து, forgotனா மறந்து போச்சுன்னு அர்த்தம், umbrellana கொடை. Yesterday I forgot to take my umbrella. Yesterday I forgot to take my umbrella. Yesterday I forgot to take my umbrella. நல்ல வேலை நான் நேற்று மழையில் நனையல. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்க்கலாம். Yesterday I didn't get wet in the rain. Yesterday நான் நேற்று I didn't get wet அப்படின்னா நான் நேற்று நனையலை. இந்த ரெயின் அப்படின்னா மழையில், நான் நேற்று மழையில் நனையலை. Yesterday I didn't get wet in the rain. நான் சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டேன். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்க்கலாம். I reached home safely. I reached home safely. I reached home safely. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you so much for watching.